வெல்கம் டு உமாஸ் கிச்சன். வணக்கம். வெல்கம் டு உமாஸ் கிச்சன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்காகவும் என்னுடைய ப்ரேயர் என்றைக்கும் இருக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எல்ஜி வாஷிங் மிஷின் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி என்கிட்ட சாம்சங் வாஷிங் மிஷின் இருந்துச்சு. அது 12 வருஷம் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ தான் அது கொஞ்சம் மக்கர் பண்ணுது. அதனால் அது கொடுத்துட்டு இந்த எல்ஜி வாங்கியிருக்கேன். இது 7 கிலோவோடது. இது டாப் லோடிங். அதாவது ரொம்ப இதில் அது இருக்குது இது இருக்குதுன்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ ஒரு வீட்டுக்கு துணி துவைக்கிறதுக்கு என்னென்ன தேவையோ இதோடைய மேனுஃபேக்சரிங் ப்ரைஸ் 23,000, ₹1 கம்மி. ஆனால் எங்களுக்கு 17க்குள்ளே வந்துச்சு. அதாவது அமேசான் ப்ரைஸ் பார்த்து தான் நாங்கள் வாங்கினோம். அமேசானில் வாங்கலை, அந்த ப்ரைஸை வச்சு அதை காமிச்சு தான் நாங்கள் கடையில் வாங்கினோம். பழசெல்லாம் கொடுத்துட்டு இந்த விலைக்குள்ளே எங்களுக்கு வந்துச்சு. கடையில் நாங்கள் ஃபஸ்ட்டு கேட்கும்போது 19,000 சொன்னாங்க. அப்புறம் அவங்க முன்னாடியே நாங்கள் எடுத்து அமேசானோடைய ப்ரைஸை எடுத்து காமிச்சோம். அதனால் அதே ப்ரைஸில் கொடுத்துட்டாங்க. பாருங்கள் எவ்வளோக்கு வாங்கினேன்னு பாருங்கள். இங்கே எங்கள் பழைய வாஷிங் மிஷினுக்கு ₹700 700 குறைச்சாங்க இதிலேருந்து. இப்போ இந்த கவரை ரிமூவ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த லைட்டு க்ரே கலர் தான். இதில் பிளாக்கில் இருக்காமல், ஆனால் இப்போ அது இல்லாதனால நாங்கள் இந்த கலரை வாங்கினோம். சாதாரணமாக நம்ம துணி நல்லா வாஷ் ஆகணும், நல்லா வெள்ளையாகணும், அழுக்கெல்லாம் போகிறக்கு. இதுதான் எனக்கு தேவை. அதனால தான் நான் ரொம்ப ஆடம்பரம் இல்லாமல் லிமிட்டான இந்த ப்ரைஸுக்கு வாங்கினேன். லாஸ்ட் டைம் நான் 12 வருஷத்துக்கு முன்னாடியே சாம்சங்கில் 18,000 வாங்கியிருக்கேன். அது இத்தனை வருஷம் வந்துச்சு. ஆனால் இடையில ஒரு 3-4 தடவை நான் 2,000, 3,000, 4,000 ரிப்பேர் பண்ணினேன். இதை இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு இன்னும் அவங்க வரல. வந்த பிறகு அது எப்படி டெமோன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். மெக்கானிக் இதெல்லாம் ஃபிட் பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க. எங்களுடைய இந்த வாஷிங் மிஷின் இடம் இவ்வளோ தான், சின்னது. அதனால் உள்ளே நின்று உங்களுக்கெல்லாம் எடுத்து வச்சு காமிக்கிறதுக்கு இங்கே வசதி இல்லை. இது பாருங்கள், இந்த செவுத்து இவ்வளோ தான் ஸ்கொயர் வாஷிங் மிஷினோட இடம். வீடியோ எடுக்கிறது இங்கே கொஞ்சம் சிரமமான விஷயம். ஏன்னா ஒரு ஆள் கூட உள்ளே போக முடியாது. ஒரு பெட்ஷீட் நான் போட்டு எப்படி துவைக்கலாங்கிறது மட்டும் உங்களுக்கு இதை காமிச்சு கொடுக்குறேன். இதில் பாருங்கள், திறந்துட்டேன் கவரை. அந்த மூடி திறந்து அது உள்ளுக்குள்ளே ஒரு சின்ன ட்ரே மாதிரி இருக்குது பாருங்கள், ட்ராவர் மாதிரி. அதுக்குள்ளே சோப்பு போட்டு வச்சுருக்கேன். நான் அந்த வாஷிங் மிஷினில் அடிக்கடி எப்படி திறந்து போடுறதில்ல. பழைய வாஷிங் மிஷினில் டைரெக்டாக போட்டுருவேன். சில நேரங்களில் அந்த ட்ராவில் அப்படியே இருக்கும், சோப்பு பாதி தான் கரைஞ்சிருக்கும். அதனால் அது சோப்பு போடுறதுக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் நான் அப்படியே டைரெக்டாக போட்டுறது. அந்த பிங்க் கலர் ஹோல் இருக்குது பாருங்கள், அதில் தான் நான் கம்போர்ட் போடுறேன், ஊற்றி வச்சிட்றது. நல்ல ஸ்மெல் இருக்குது. துணியெல்லாம் துவைச்சி வெளியில் காய போடுறதுக்கும் நல்லா இருக்குது, நம்ம உடுத்துறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கு மணமாக. ஃபஸ்ட்டு நம்ம மெயின் சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு இந்த பவர் ஆன் பண்ணணும். மெயின் சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு தண்ணி டேப்பையும் திறந்து விட்டுட்டு பவர் ஆன் பண்ணி விட்டுறணும். அங்கே பாருங்கள், அது நம்ம தண்ணி எவ்வளோ அளவு செலவு பண்ணுறதுக்காக வச்சுருக்காங்க. அதாவது 1லேருந்து 8 வரைக்கும் வச்சுருக்காங்க, ஒரு பக்கெட்டு அப்படி இப்படின்னு. அது நம்ம நல்லா அலாசுறதா இருந்தால் 8ல் தான் நாங்கள் வைக்கிறோம். இங்கே தண்ணி ப்ராப்ளம் இல்லாதனால நாங்கள் 8ல் தான் வைக்கிறோம். இப்போ 2வது பட்டன் நம்ம எப்படி துவைக்கணும், அலாசருக்கு வேணுமா, காய போடுறதுக்கு வேணுமா, அந்த மாதிரி ப்ரொசீஜர். நார்மலாக நாங்கள் துவைக்கும்போது இதை யூஸ் பண்ணுறதில்ல. இப்போ உங்களுக்கு வெறும் துணி மட்டும் அலாசி எடுக்கணும், புளியணும், அப்படி அந்த ஒரு ப்ராசஸ்க்கு மட்டும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த 3வது தேர்டு ப்ரோக்ராம். அதாவது நமக்கு எப்படி துவைக்கணும், ஃபாஸ்ட்டாக துவைக்கணுமா, ஸ்பீடாக துவைக்கணுமா, இல்லை நார்மலாக துவைக்கணுமா, இல்லை ஜீன்ஸ் போடுறோம் அதுக்கு வைக்கணுமா, இல்லை பெட்ஷீட் போடுறோம், அந்த மாதிரி ப்ரோக்ராமை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கிறதுக்காக கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம சாதாரணமாக துவைக்கிறதா இருந்தால் அந்த ஃபஸ்ட்டு நார்மல் மட்டும் நம்ம தண்ணி லெவல் மட்டும் பார்த்து வச்சுட்டா போதும்.
அது கரெக்டாக எப்போதும் போல் நார்மலாக துவைச்சிரும். வேறு எதுக்கும் நம்ம டென்ஷன் இல்லை. இப்போ சாதாரணமாக நம்ம துணி துவைக்கிறதுக்கு நான் அங்கே பழைய மிஷின்லலாம் இடையில துவைச்சிட்டு இருக்கும்போது திறந்தால் ஒன்றும் ஆகாது, ஆன்லேயே இருக்கும், ஓடிட்டே இருக்கும். ஆனால் இதில் திறந்தோம்னா மிஷின் ஆஃப் ஆயிரும். அதனால் இடையில திறக்கக்கூடாது. நம்ம முதல்லையே இந்த ஃபஸ்ட்டு நார்மலாக செட் பண்ணி வச்சுட்டு தண்ணி லெவல் மட்டும் வச்சுருந்தா நம்ம வேறு எதுவும் டெய்லி பார்க்கவே வேண்டாம். துணி எடுத்து போட்டு இதை நான் இப்போ சர்ப் போட்டிருக்கேன். சர்ப் போட்டுட்டு ஆன் பண்ணி பைப்பு மட்டும் ஆன் பண்ணி விட்டுட்டு போனால் அது 63 மினிட்ஸ் 1 ஹவர்க்குள்ளே துவைச்சிரும். பாருங்கள், மூடிட்டேன். இப்போ இது மட்டும் ஆன் பண்ணி விட்டுட்டு போயிடுவேன். அது 1 மணி நேரத்தில் துவைச்சிரும். இந்த ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நான் ஒன்று காமிக்க மறந்துட்டேன். இந்த ஃபில்டர் தான். இந்த ஃபில்டர் வந்து நம்ம துணி துவைக்கும்போது அந்த அழுக்கெல்லாம் இதில் அந்த டஸ்ட்டெல்லாம் இதுக்குள்ளே அடைஞ்சிக்கும். நம்ம வீக்லி ஒன்ஸ் இது க்ளீன் பண்ணிக்கலாம். இது இப்படி கையில் இப்படி பண்ணுன்னா அது பாருங்கள் திறந்துருது. அதை அப்படியே ப்ரஷ் பண்ணியோ இல்லை வாஷ் பண்ணி தண்ணியில் கழுவி வச்சுக்கலாம். இப்போ நாங்கள் அது இடையில வாஷ் பண்ணதுனால அவ்வளோ டஸ்ட் இல்லை. அது மறுபடியும் க்ளீன் பண்ணிவிட்டு மூடிட்டு அந்த இதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு காமிக்க மறந்ததுனால இப்போ காமிக்கிறேன். பாருங்கள், நம்ம வாஷிங் மிஷினில் போட்ட துணி ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்து காய போடுறது ஒன்று தான். 1 ஹவரில் இது காஞ்சிரும். வீட்டுக்காக இந்த பேசிக் மாடல் போதும். அது என்னுடைய ஒப்பீனியன். இல்லை உங்களுக்கு வேணும்னா நிறைய பைசா கொடுத்து வேறவும் வாங்கிக்கலாம். நம்ம பைசா அதிகமாக கொடுத்து வாங்குகிறோம். அதில் நிறையா ஃபங்க்ஷன் இருக்குது. ஆனால் நம்ம வீட்டுக்கு அவ்வளோ தேவைப்படுறதில்ல. பணம் தான் நம்ம அதிகம் அங்கே கொடுக்குறோமே ஒழிய அந்த ஃபங்க்ஷன் எல்லாம் நம்ம யூஸ் படுத்துறதில்ல. என்ன கேட்டால் இந்த ஃபுல்லி ஆட்டோ வாஷிங் மிஷின் வந்து நமக்கு ஒரு 19-20க்குள்ளே வாங்குங்க. அதுதான் நமக்கு நல்லது. பணமும் மிச்சமாகும். நம்மளுடைய எல்லா தேவைகளும் இந்த மிஷின்லேயே பூர்த்தி ஆகும். இது உங்களுக்கு இந்த வீடியோ உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, டேக் கேர், பை பை.